இந்த குலோப் ஜாமுன் நம்ம சக்கரவள்ளி கிழங்குல பண்ணதுன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. இதோட டேஸ்ட் ஒரிஜினல் டேஸ்ட்டை விட சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. கடாயில 1 1/2 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்க எந்த கப்ல சர்க்கரை எடுத்தீங்களோ அதே கப்ல 1 1/2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் இதில் 3 4 ஏலக்காவை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த பாகு 2 நிமிஷமா நல்லா கொச்சதும் கையில் தொட்டு பாருங்க. இது லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வரும். அப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு இதை மசிச்சு எடுத்துக்கோங்க. இதை நல்லா மசிச்சிட்ட அப்புறம் இதில் 1/2 கப் கோதுமை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் வெல்லம், வாசனைக்காக ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு பசைஞ்சுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. நெய் மட்டும் சேர்த்துட்டு நல்லா பசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பசைஞ்சதும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் கையில் நெய்யெல்லாம் எண்ணெய் தடவிட்டு இது குலோப் ஜாமுன் மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கூட கிராக் இல்லாத மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இது எண்ணெயில் சேர்த்து பொரிச்சிக்கலாம். எண்ணெயில் பொரிக்கும் போது எண்ணெய் பாதி அளவுக்கு சூடானா போதும். எண்ணெயில் சேர்த்ததுமே இதை திருப்ப வேணாம். 2 நிமிஷம் வெந்துட்ட அப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். இதை திருப்பி விடும்போது கொஞ்சம் பொறுமையாக திருப்பி விட்டுக்கோங்க, இல்லை அது உடஞ்சிடும். இதை வேக வைக்கும் போது ஸ்டவ்வை மீடியம் ஹீட்டில் வச்சு வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வந்ததும் வெளியே எடுத்துக்கலாம். இதை சக்கரை பாகில் சேர்த்துக்கலாங்க. சக்கரை பாகு ஆறி இருந்தால் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. 1/2 மணி நேரம் இதை சக்கரை பாகுலேயே நல்லா ஊறி வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஊறி வந்திருக்கு. இதோட டேஸ்ட்டு ஒரிஜினல் டேஸ்ட்டை விட சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.